இந்த மருந்துகள்ல இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலக்கப்படுறது இதுதான் முதல் முறையான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதுவும் முக்கியமா காஃப் சிரப்ஸ்ல இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலக்கப்படுறது கண்டிப்பா இது முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி 2019-20ஆம் ஆண்டுல இதே கோல்ட் பஸ் பிசி அப்படிங்கிற ஒரு காஃப் சிரப்ல இதே டயத்தின் கிளைகால் கண்டறியப்பட்டிருக்கு. இதனால கிட்டத்தட்ட 16 குழந்தைகள் காஷ்மீர்ல இறந்து போயிருக்காங்க. இந்தியாக்குள்ளன்னு இல்லாம உலக நாடுகள்லயே இந்தியால இருந்து தயாரிக்கப்பட்ட காஃப் சிரப்புகளை குடிச்சு பல குழந்தைகள் உயிரிழந்த வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறை இந்த மாதிரியான போலி மருந்துகள் கண்டறியப்படும் போதும் மருந்து கட்டுப்பாடு தர கட்டுப்பாட்டு துறை இருக்கு இல்லையா, அதன் மீது ஒரு மிகப்பெரிய கேள்வியை வைக்கணும். அவங்க மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுது. அதுல எவ்வளவு பெரிய ஓட்டைகள் இருக்கு, எவ்வளவு ஈஸியா இந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் கலந்த காஃப் சிரப்ஸா இருக்கட்டும் சரி, இல்ல போலி மருந்துகளா இருக்கட்டும் சரி, நம்மளுடைய சந்தைகள்ல விட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரிய வருது. எண்ட் ஆஃப் த டே இங்க நம்மளை சுத்தி இப்ப இருக்கிற சமுதாயத்துல இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல நம்மளை சுத்தி இருக்கிற பல பொருட்கள் போலியா தான் இருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு நாம ஒரு விஷயத்த கொடுக்கறோம் அப்படின்னா அதை ஒரு முறைக்கு 1000 முறை தீர விசாரிச்சு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம அதை சஜஸ்ட் பண்ணணும். இப்ப இருக்கிற பெற்றோர்கள் எல்லாருமே ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. நான் படிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் எதுக்கு என்ன மெடிசின் கொடுக்கணும்னு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களே டாக்டர் ஆயிடுறாங்க அவங்க குழந்தைகளுக்கு.